Hi friends, welcome to our channel. இன்னைக்கு switch board art பண்ண போறோம். கூகுள்ல இருந்து ஒரு இமேஜ் எடுத்து வரைஞ்சி வச்சிருக்கோம். ஒரு branch, அதுல ரெண்டு குருவி இருக்கு, கொஞ்சம் leaves இருக்கு, அப்புறம் heart எல்லாம் hang ஆயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் branchக்கு வந்து brown கலர்ல பெயிண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து leaf இருக்குல, அதுக்கு orange and brown இது ரெண்டையுமே வச்சு பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்புறம் ரெண்டு குருவி இருக்குல்ல, அதில் ஒரு குருவிக்கு வந்து அதோட ஃபெதர் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்க மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பெயிண்ட் பண்ணியாச்சு. இன்னொரு குருவி வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது, அதுக்கும் ஆரஞ்சு பெயிண்ட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்து ஆரஞ்சு கலர் குருவிக்கு ரெட் கலர் ஃபெதர், அதனால் ரெட் கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலர் ஃபெதர் இருக்கிற பேர்டுக்கு வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் குருவிக்கு பக்கத்தில் ஒரு டிசைன் மாதிரி இருக்குது, அதுக்கும் ப்ரௌன் கலரே பெயிண்ட் பண்ணிக்கிறோம். இப்போ பெயிண்ட் பண்ணியாச்சு. அடுத்து ஹார்ட் இருக்குல்ல, அதுக்கும் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ செகண்ட் கோட் கொடுக்க போகிறோம். செகண்ட் கோட் கொடுத்தா தான் டார்க்காக இருக்கும். இப்போது இதில் வந்து சாண்டில் கலர் பெயிண்ட் வச்சு கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கலாம். அந்த குருவிக்கு கண், ஹார்ட் இருக்கிற இடத்துலலாம் டாட்ஸ்லாம் வச்சுருக்கோம். லீஃப்லேயே கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ இதே மாதிரி இந்த சுவிட்ச் போர்டுக்கு பக்கத்துலேயும் வரைஞ்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் பாய் பாய்.